என்னது இலையில மட்டனுங்கண்ணா. மட்டானா? உனக்கு தான் கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியா இருக்குல்ல, அந்த ஐட்டத்தை நீ தொடவே கூடாது. அத கீழே வை. பசுபதி, அது என்னடா கையில எடுக்கிற? சிக்கனுங்கண்ணா. சிக்கனா? போன வாரம் தானே டாக்டர் ரிப்போர்ட்ல உனக்கு பைல்ஸ் பல்பு மாதிரி எரியுதுன்னு சொல்லிருக்காரு. அத தொடலாமா நீ? ஹீட் கீழே வை. இதென்ன கையில எடுக்கிற? பாயாசங்கண்ணா. பாயாசமா? ஏங்க பாவங்க, அதையாவது சாப்பிட்டோங்க. பொடி புடி மூட்டை. ஏற்கனவே அவனுக்கு சுகர் 300 தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் சாப்பிட்டான்னா இந்த இடத்துல சுருட்டு விழுது செத்துருவாடி என் தம்பி. பிரஷர் இருக்குது, சுகர் இருக்குன்னு ஊர் முழுக்க சொல்லியே எனக்கு கல்யாணம் ஆக விடாம பண்ணிட்டியடா.